Hi friends, welcome to NithuMithuKitchen. Friends, இன்னைக்கு நம்ம சேனக்கிழங்கு பொரியல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஒரு 200 கிராம்ஸ் சேனக்கிழங்கை வாங்கி க்ளீன் பண்ணி இப்படி கியூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இப்படி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சேனக்கிழங்கு பொரியலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், 1 கொத்து கறிவேப்பிலை. இப்போது நம்ம ஆல்ரெடி சேனக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கே உப்பு சேர்த்திருக்கோம். சும்மா இது வெங்காயம் வணங்கறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கு இதில் சேர்த்திக்கலாம். நம்மளோட சேனக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நித்து கிச்சனுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.